நேற்று ராத்திரி லேட்டாக படுத்ததுனால நல்லா தூக்கம். நானும் என் செல்லமும் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது எவன்டா அதை பெட்ஷீட்டை ரிமூவ் பண்ணுறது? ஒழுங்கா தூங்க விட மாட்டீங்களாடா? என்னங்க, நம்மளை யாரோ எழுப்பிவிட்டுட்டாங்க. என் முன்னாடி யாரு கை நீட்டி பேசணும்னு எனக்கு சுத்தமா பிடிக்காது. அது மட்டும் இல்லாம நீ என் கண்ணுக்கு நான் என் கண்ணு குத்துற மாதிரி என்ன வர படுவாய்ப்பு. எல்லாரும் என்ன பேட் பாய் நினைச்சிட்டு இருக்காங்க. எனக்கு மட்டும் தெரியும், நான் ஒரு கேட் பாய். நீங்கள் அனைவரும் இந்த ஏஞ்சல் ஸ்டாமியின் இசை மலையில் நனைய தயாரா? இது உங்களுக்காக. உலகம் பிறந்தது எனக்காக. வணக்கம் டாக்கங்கிள். வீட்டுக்காக மறைச்சிருக்கிறீங்க. நான் ஓனராஜ் ஜம்மானியோடைய அம்மாவுடைய பெட்டுன்னு உங்களுக்கு தெரியாதா? எவன்டா இது நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது கர்ச்சிப்பை கொண்டு முதுகுல காய போடுறது? உங்களுக்கு காய போடுறதுக்கு கயிறு எதுவும் கிடைக்கலடா? இப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களை ப்ளூ கிராஸ்ல பிடிச்சி. சுகமா இருக்கா? சுகமா இருக்கா? நல்லா சுகமா இருக்கா? ஆமா சுகமா இருக்கு, சுகமா இருக்கு. நீ நல்லா இருக்கியாமா? ஆமாம்மா, நல்லா தாடியில தேய்மா. வாயை திறந்து வச்சுட்டு நாக்க காமிச்சிட்டு தூங்குறதுல என்ன ஒரு சுகம். எப்பாடா, எவன்டா அது தூங்கிட்டு இருக்கும்போது நாக்கில் கை விட்டு விளாடுறது?